வெல்கம் பேக் குக்கி குக்கி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம செய்ய போற டிஷ் என்னன்னா சுக்குட்டி கீரையை வச்சு ஒரு பொரியல் பண்ணலாங்க. அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம செய்ய போறது பாத்தீங்கன்னா சுக்குட்டி கீரைங்க. மணத்தக்காளி கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இது ரொம்ப பெருசா நீளமா வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி பூவு இருக்கும் பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கீரை வந்து ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்ப சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா வாய் புண்ணுக்கும் நல்லா இருக்கும். அதே போல அல்சர் ஏதாவது நிறைய இருந்தது, சாப்பிட்டதுமே வயிறு வலிக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா காலையில வெறும் வகுத்துல இந்த மாதிரி உங்க சைட்ல ஏதாவது இந்த மாதிரி கீரை கிடைச்சிச்சுன்னா கொழுந்து எடுத்து வெறும் வாயில நீங்க சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவும் நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம பொரியல் பண்ணி இப்ப செய்யலாங்க. அது எப்படி செய்யலாம்னு பாக்கலாங்க. வீடியோக்குள்ள போலாம். சுக்குட்டி கீரைக்குங்க தாளிச்சிடலாங்க. இப்போ நான் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்காங்க. சுக்குட்டி கீரை நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கிறேங்க. இது நல்லா பொடியிட்டோம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகா 3, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேங்க. கீரைக்கு எப்பவுமே சேர்த்துனாலும் பச்சை மிளகா நீளமா அறுத்து போடுங்க. குட்டி குட்டியா அரிஞ்சு போடாதீங்க. அது நிறைய பேருக்கு தெரியாம வாயில கடிச்சிட்டாங்கன்னா வாய் அப்புறம் காரமா இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுப்பாங்க. அடுத்தது சுக்குட்டி கீரைக்குங்க ஒரே ஒரு தக்காளி பழம் போடுறேங்க. சுக்குட்டி கீரைக்கு எப்போ சேர்த்துனாலும் சரி ஒரு தக்காளி பழம் சேர்த்துங்க. அப்பதான் ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். இதையும் நல்லா ஒரு வதக்க வதக்கிக்காங்க. பெரிய பழமா இருந்தாலும் சரி குட்டி பழமா இருந்தாலும் சரிங்க. உங்க கீரைக்கு பொறுத்த அளவுக்கு நீங்க தக்காளி எடுத்துக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ரொம்ப உப்பு சேர்த்திடாதீங்க. சுக்குட்டி கீரைக்கு ஏற்கனவே சுக்குட்டி கீரையிலேயே லேசா உப்பு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நீங்க கொஞ்சமா ஜாஸ்தியா சேர்த்திட்டீங்கனாலும் வாயிலேயே வைக்க முடியாது உப்பு. அதனால அளவா சேர்த்திக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கீரை கிளீன் பண்ணி நல்லா குட்டி குட்டியா அரிஞ்சு வச்சிருக்கிறேங்க. அது இப்போ இது கூட சேர்த்துக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சு சேர்த்துங்க. அப்போதான் வதக்கி வர வரைக்கும் கொஞ்ச நாள் அடி பிடிக்காமல் இருக்கும். பார்த்து மெதுவாக அப்படியே கிண்டி விடுங்க. கிண்டி விட்டிங்கன்னா வதக்குனதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சமாக ஆயிருங்க. கம்மியாக தான் இருக்கும். நம்ம எவ்வளோ பெரிய கீரை போட்டாலும் சரி சுக்குட்டி கீரை பொறுத்தளவுக்கு ஒரு கைப்பிடிக்கு தான் வருங்க. இது நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மழை காலம் ஹீட்டு வெயிலெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இந்த கீரை அடிக்கடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்குங்க. வாய் புண்ணெல்லாம் வராது. வகுத்து புண்ணெல்லாம் இது ஆகுங்க. இதுலயே ஒரு தக்காளி ஒன்று இருக்குங்க. சுக்குட்டி கீரையோட தக்காளி இருக்கும். அது கிடைச்சதுனாலும் விடாதீங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். அது குழம்பா வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. பாத்தீங்களா எவ்வளோ கீரை போட்டோம். இப்போ நம்ம தண்ணியே ஊற்றலை. ஆனால் கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் இதில் பாருங்க எவ்வளோ தூரம் வந்திருக்கு. அதனால் தண்ணியே ஊற்றாமல் நீங்கள் நல்லா வதக்கி விட்டிங்கனாவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்காங்க. நீங்கள் எந்த கீரையை எடுத்துட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பொருளுமே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்திட்டா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலைக்கு நம்ம மஞ்சத்தூள் எவ்வளோ சேர்த்துறோமோ அவ்வளோ நல்லா இருக்குங்க. கீரை இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேங்காய் துருவின தேங்காவை ஒரு கைப்பிடி எடுத்து இப்படி தூவி விட்டுக்காங்க. தூவி விட்டு ஒரு நல்லா ஒரு வதக்கி விட்டுக்காங்க. நீங்கள் கீரை எப்போ செஞ்சாலும் மூடி வச்சு செய்யாதீங்க. தண்டு கீரைக்கு மட்டும்தான் நம்ம லேசாக வச்சு ஒரு 2 செகண்ட் மட்டும் மூடி வச்சு செய்யணுங்க. இந்த மாதிரி கீரைக்கெல்லாம் மூடி வச்சு செய்யக்கூடாது. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். சுக்குட்டி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து மணத்தக்காளி கீரைன்னு கூட சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வேறுபடுங்க பேரு. நீங்க அதை பார்த்து எடுத்துக்காங்க. இதே நாட்டு சுக்குட்டி கீரையா இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு கொஞ்சம் பெரிய கீரையா தான் கிடைச்சிச்சு. நான் அதை வச்சு உங்களுக்கு பொரியல் பண்ணி காட்டியிருக்கேங்க. ரொம்பவும் நல்லா இருக்கும். வாய் புண்ணு இருந்ததுன்னா சீக்கிரமா அது குணமாயிரும். வகுத்துல ஏதாவது புண்ணு நெஞ்செல்லாம் எரியிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி கீரையை நீங்க எடுத்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கலாங்க. அந்த புண்ணு திறந்தெல்லாம் ஒரே நாள்ல 2 நாள்ல நல்லாயிருங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூ.